ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி க்ளவுட் எல்லாம் அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ ரேண்டமான பொசிஷனில் மூவ் ஆகிட்டு இருக்கணும். ஓகேவா? பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை டயத்தில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. ஓகேவா? இதை எப்படி நம்ம ஒரு அனிமேஷனில் நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ இதுக்கு டிசைன் பிளான் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு க்ளவுட் அந்த பேக்ரவுண்ட் வந்து சேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா க்ளவுடில் வந்து பார்த்திங்கன்னா சன் இருக்குது, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா க்ளவுட் எல்லாம் மூவ் ஆகுது. ஸோ இவ்வளோ தான். இது செப்பரேட்டாக நம்ம ஒரு ஒரு வியூ க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து க்ளவுட் ரெயினோட அந்த வியூஸ் க்ரியேட் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சன்னு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த க்ளவுடு, இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த ஒரு ஸ்ட்ரக்டு க்ரியேட் பண்ணுறேன். எதுக்காண்டி அப்படின்னா மேகங்கள் போகிற அந்த வியூஸ்க்கு நான் ஒரு ஸ்ட்ரக்டு க்ரியேட் பண்ணுறேன். அதுக்கு ஒரு பாடி வியூ வச்சுக்கிறலாம். நான் இதுக்கு டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கிறலாம். டெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் நேமு, அதுக்கு ஸ்டைல் அட்ரிபியூட்ஸ் ஆட் பண்ணுறேன். ஸோ லார்ஜ் டைட்டில் ஆட் பண்ணிக்கிறேன். எனிவே இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒயிட் கலரில் கொடுத்துடலாம். அதனால தான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்க்ரவுண்ட் கலர் ஆட் பண்ணலை. ஓகே, ஸோ கண்டென்ட் வியூவில் நம்ம இதை கால் பண்ணும்போது ஒர்க் ஆகுது. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு ஜி ஸ்டாக்கில் போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ எதுக்காண்டி அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் வந்து ஓவர்லேப் ஆகிற மாதிரி வேணும். ஓகேவா? ஒரு க்ளவுடு மேலே அப்படியே க்ராஸ் ஆகிற மாதிரி வேணும். அதனால் நான் வந்து ஜி ஸ்டாக் போட்டுக்கிறேன். பேக்ரவுண்ட் கலர் வந்து நான் பிளாக் யூஸ் பண்ணுறேன். டார்க்காக இருக்க வேண்டாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒபேசிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஆட் பண்ணுறேன். ஸோ அதனால் 0.8 ஆட் பண்ணுறேன். அதுக்கு வந்து நான் அந்த சேஃப் ஏரியாஸை வந்து நான் இக்னோர் பண்ணுறேன். இப்போ என்டையர் ஸ்க்ரீனுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் ஒபேசிட்டி அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு விஸ்டாக் ஆட் பண்ணிக்கலாம். விஸ்டாக் வந்து ஃபஸ்ட்டு ஃபார் சன்னு, அதுக்கடுத்து ஃபார் எல்லாமே க்ளவுடுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இமேஜஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக சிஸ்டம் இமேஜ் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்களும் இந்த இதில் போய் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். cloud.sun.rain ஓகே வந்துடுச்சு. அதுக்கடுத்து அதோட ரீசைசபிள் கொடுக்குறேன். ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டாட்டிக்காகவே இப்போதைக்கு ஃப்ரேம் கொடுக்குறேன். 200 ஓகே. இதோட ஃபோர்க்ரவுண்ட் கலர் பார்த்திங்கன்னா நான் ஒயிட் கொடுக்குறேன். ஓகே, ஸோ வந்து சன் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஓகேவா? க்ளவுட் சன் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னா க்ளவுடை வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ க்ளவுடு வந்து பார்த்திங்கன்னா நான் இமேஜ் தான் கொடுக்க போகிறேன். cloud.rain அப்படின்னு கொடுக்குறேன். அதையும் வந்து ரீசைஸ்பிள் கொடுத்து சைஸ் கொடுத்துக்கிறலாம். ஒரு ஸ்டாட்டிக் சைஸ் கொடுத்துக்கிறலாம். நம்ம ஒரு 100 கொடுத்துக்கலாம் ஃப்ரேமு இப்போதைக்கு. ஒரு க்ளவுட் ரெடி ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை க்ளவுட் வேணுமோ அத்தனை க்ளவுடை நம்ம வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். cloud 2, cloud 3, cloud 4,
இன்னொரு க்ளவுட் கூட போட்டுக்கலாம், cloud 5. ஓகே. இப்போ இதில் என்னென்ன அப்படின்னா, இமேஜஸோட நேம் சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? எல்லாமே சேம் நேமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணலான்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் க்ளவுட் நேம்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம் ஐகான்ஸில் அவைலபிளாகவே இருக்குது. பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வந்து ஒவ்வொரு வேறு ஐகான்ஸ் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஓகே. ஸோ பாருங்கள், இந்த சிம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் க்ளவுட்னு டைப் பண்ணோம்னாலே நிறையா க்ளவுட்ஸ் வரும். இதே ஐகான்ஸ் தான் நம்ம அங்கேயும் யூஸ் பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? இது நீங்கள் கஸ்டம் இமேஜஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். அதை வந்து நீங்கள் வந்து அசட்ஸில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கஸ்டம் இமேஜ் இங்கே வரும். ஓகேவா? இப்போது எல்லாமே வந்துடுச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாக ஒரு ஃபோர்க்ரவுண்ட் கலர் ஆட் பண்ணிக்கலாமா? ஃபோர்க்ரவுண்ட் கலரு ஒயிட் கலர் கொடுத்துக்கலாம். இது எல்லாமே பாருங்கள், ஒன்றுக்கு மேலே ஒன்று ஓவர்லேப் ஆகிருக்கு பாருங்கள். இது ஓவர்லேப் ஆகிறது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதோட ஆப்செட் இருக்கு இல்லையா, XY இருக்கு இல்லையா, XYயோட பொசிஷனை சேஞ்ச் பண்ணாலே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல ப்ளேஸ் ஆயிரும். அவ்வளோதான் பிகைன் லாஜிக். இப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு ஸ்டேட் வேரியபிள் க்ரியேட் பண்ணிக்கிறலாம். எதுக்காண்டி அப்படின்னா, டைனமிக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோட பொசிஷனை சேஞ்ச் பண்ணணும். அப்போ தான் வந்து மூவ் ஆகிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஓகேவா? இந்த மூவிங் கொண்டு வரதுக்காண்டி தான் எக்ஸ். ஏன்னா எக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு 10, 20, 30, 40, 50 அப்படியே மூவ் ஆகும்போது எக்ஸ் லெஃப்ட் டு ரைட் அப்படியே மூவ் ஆகும். ஓகேவா? இது வந்து ப்ராசஸாக ரிப்பீட்டடாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா க்ளவுட் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் டு ரைட் அப்படியே மூவ் ஆகிட்டு மறுபடியும் லெஃப்ட் டு ரைட் மூவ் ஆகிட்டே இருக்கும். இவ்வளோ தான் இதோட அனிமேஷன்ஸு. எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் க்ளவுட் 1க்கு அப்ளை பண்ணி பார்க்கலாம். தட் அப்செட்டு எக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்செட், க்ளவுட் அப்செட்டே கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஒரே ஒரு க்ளவுட் மட்டும் நமக்கு கொஞ்சம் லெஃப்ட் வந்துருக்கு பார்த்தீங்களா. இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த க்ளவுடை வந்து ஒவ்வொரு டைமும் அனிமேட் ஆகும்போது அது எவ்வளோ ஃப்ரேமுக்கு அனிமேட் ஆகணும் அப்படின்றது நம்ம சொல்லணும். ஓகேவா? நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, வித் அனிமேஷன்ற பிளாக்குள்ளே ஒரு 300 கொடுக்குறேன். 300னா இந்த மூவிங் வந்து பார்த்திங்கன்னா அப் டு 300 வரைக்கும் மூவ் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா 300 வரைக்கும் அது மூவ் ஆகும். ஓகேவா? இப்போ ஒரு வாட்டி மூவ் ஆகிடுச்சு, மறுபடியும் திரும்ப கொண்டு வரணும். ஓகேவா? அதுக்கு வந்து அனிமேஷன் ஆட் பண்ணணும். அனிமேஷன் ஆட் பண்ணிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா -100லேருந்து 300 வரைக்கும் மறுபடியும் மூவ் பண்ணணும். ஸோ இது ஒரு அனிமேஷன்ற அந்த ஒரு மாடிஃபையர் யூஸ் பண்ணி நான் அனிமேட் ஆட் பண்ணுறேன். அனிமேஷன் நம்ம வந்து பார்த்தோன்னா லீனியர் கொடுத்துக்கலாம். டூரேஷன் பார்த்திங்க அப்படின்னா நான் 3.0 கொடுத்துருக்கேன். மூவ் ஆகுதா? இதை வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட் ஃபார் ஹவர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஆட்டோ ரிவர்ஸ் பால்ஸ் கொடுக்குறேன். இப்போ ஒரே ஒரு இது மூவ் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை காப்பி பேஸ்ட் பண்ணி எல்லா க்ளவுடுக்கும் இதை அப்ளை பண்ணலாம். ஒவ்வொன்றும் அப்ளை ஆக அதுவும் சேர்ந்து மூவ் ஆகுதா? ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாமே அதோட எக்ஸ் ஆக்சிஸும் சேமாக இருக்குது, அதே நேரத்தில் அனிமேஷன் ஆகிறதும் சேமாக இருக்குது. அதனால் எல்லாமே சேர்த்து ஒரே எலமெண்ட்டாக மூவ் ஆகுது. இதை எப்படி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு க்ளவுடுக்கும் ஆப்செட்டோட வேல்யூஸை சேஞ்ச் பண்ணணும். எக்ஸோட வேல்யூஸையும் சேஞ்ச் பண்ணணும், ஒய்யோட வேல்யூஸையும் சேஞ்ச் பண்ணணும். அப்படி சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா அது மேலே கீழே அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் மூவ் ஆகும். இப்போ பாருங்கள் 1 by 1. இதுக்கு வந்து 150 உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேவா? உங்கள் ஸ்க்ரீனுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட ப்ராஜெக்ட் பிளானுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, ஆப்செட் வந்து ஹைட் அண்ட் விட்த் மாற்றிக்கோங்க. ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, ரேண்டமாக ஒரு சில நம்பர் கொடுக்குறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10ல் இருக்குன்னா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20, 100, -100, -150, 250 இந்த மாதிரி நான் ஏதாவது ரேண்டமாக நம்பர் கொடுக்குறேன். அதோட அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லாம் ஒரே இதாக இருந்தது, இப்போ 2 இதாக க்ளவுடாக அப்படியே ஸ்ப்ளிட்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு ஷேடோ கொடுத்தாலும் அது பார்க்குறதுக்கு அப்படியே நல்லா அழகாக இருக்கும். ரொட்டேஷனல் எஃபெக்ட்டு, க்ளவுட் அப்படியே அனிமேட் ஆகி போகிற மாதிரி கொடுக்கலாம், ரொட்டேஷன் எஃபெக்ட் கொடுக்கலாம். ஆனால் இவ்வளோ தான் கான்செப்ட், ஓகேவா? இந்த ஆப்செட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அனிமேஷன்ஸு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் எஃபெக்ட்டு, இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க, ஷேடோ இதெல்லாம் ஆட் பண்ணி உங்களோட கோர் லாஜிக்கை நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலே அனிமேஷனை வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே சென்டரில் இருக்குது. நம்ம மேலே கொடுக்குறதுக்கு அதுக்கு ஒரு ஸ்பேஸே கொடுத்துக்கலாம், ஓகேவா? கொடுத்துட்டோம் அப்படின்னாலே சன்னு மேலே போயிடும். இருங்க, இது இந்த க்ளவுடு போட அந்த இதெல்லாம் ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சன்னை பார்க்கலாம். இப்போது இங்கே ஒரு ஸ்பேஸியர் கொடுக்குறேன். எதுக்காண்டினா சன் வந்து மேலே போகணும் அப்படின்றதுக்காண்டி, ஓகேவா? சன் மேலே போயிடுச்சு, அந்த க்ளவுட் எல்லாமே கீழே இது இருக்குது. இதுக்கடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் நேமை அங்கே கொண்டு வந்துக்கலாம். இது எல்லாமே ஒரு விஸ்டாக்கில் தானே இருக்குது, ஸோ அதனால் கீழேயே ஆட் பண்ணிக்கலாம். காமனாக ஒயிட் கலர் கொடுத்ததுனால ஸோ சேனல் நேமும் ஒயிட் கலரில் வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இப்போ வந்து நார்மலாக வந்து க்ளவுடு மூவ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மின்னல் வர்ற மாதிரி எஃபெக்ட்ஸ் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி சவுண்டு, ஓகேவா? சவுண்டு ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும், ஓகேவா? ஃபஸ்ட்டு யூஐ முடிஞ்சிருச்சு, அதுக்கடுத்து எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெவலப்பர்ஸோட க்ரியேட்டிவிட்டி தான். அவங்க வந்து என்னென்ன வேணாலும் அவங்க ஒன் பை ஒன்னாக அவங்க ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிறலாம், ஓகேவா? ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இமேஜஸ் க்ளவுடெல்லாம் இருக்கு இல்லையா, சேம் இமேஜ் தான் திரும்ப திரும்ப நம்ம ரிப்பீட் பண்ணியிருக்கோம். இது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரீயூசபிளாக ஒன்றும் செப்பரேட்டாக வேறு ஒரு ஸ்ட்ரக்டர் போட்டு ஒரு வியூ க்ரியேட் பண்ணி அந்த வியூஸ்க்கு வந்து நீங்கள் பேரம்ஸை பாஸ் பண்ணி நீங்கள் கொண்டு வரலாம். உங்களுக்கு இன்னும் வந்து கோடு வந்து ஆப்டிமைஸ்டாக இருக்கும், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஓகே, இது ஏன் ஓவர்லேப் ஆகுது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? இன்னொரு வீடியோஸில் வந்து நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். ஓகே, தேங்க்யூ, பாய்.